வணக்கம், நான் உங்கள் வாசன். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதை வந்து நான் முன்னாடி இருந்தே பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து திண்டுக்கல் ரைடில் வந்து நம்ம வந்து அந்த மழை தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேஃபாக ஓட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்லேருந்தே கொஸ்டின் வந்துட்டு இருந்துச்சு. சரி, அதை வந்து நானும் ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். ஸோ வந்து நான் எப்படி அது வந்து நாலு செவத்துக்குள்ளே ஒரு பிளாக் ஸ்க்ரீனில் வச்சு பேச வேண்டிய விஷயம் இல்லை. அப்படியே ஒரு போக வண்டியில் ஓட வந்து ப்ராக்டிக்கலாக பேச வேண்டிய விஷயம். நான் இருந்துட்டு சரி ரைடிங் வீடியோஸ்லாம் பேசலாம் அப்படின்னு நினைப்பேன். ரைடிங் வீடியோஸில் வந்து ஆல்ரெடி ஒரு ரைடிங் வீடியோஸில் இருக்கும். அந்த ரைடிங் வீடியோவில் வந்து இதை பற்றி பேசுகிறது எனக்கு செட் ஆகலை. எப்படின்னா அதை அப்படியே பேச இதை புதுசாக ஸ்டார்ட் பண்ண எனக்கு செட் ஆகலை, டைம் கிடைக்காத, அப்புறம் வண்டியை திரும்பி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ண முடியல. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து எண்ணெய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுக்காக போயிருந்தேன். திடீர்னு பார்த்தா நல்லா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு சரியாக தெரியுமான்னு கூட தெரில. நல்லா நனைஞ்சிடுச்சு. வண்டியும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டியும் கொண்டு வந்து எடுத்து நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து நமக்கு வந்து ரைடெலாம் கிடையாதுங்க. ஒரு 20 கிலோமீட்டர் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அது பொறுமையாக கூட போகலாம். ஸோ வந்து மழை வந்துட்டுருக்கு. அதனால் வந்து இப்போவே போய் உங்களுக்கு அந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன். நீங்கள் டைட்டில் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் இது என்ன வீடியோன்னு சொல்லி. இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மழை டைமில் வந்து எப்படி கீழே விழுகாமல் சேஃபாக ஓட்டுறது, அதோட டிப்ஸ்லாம் பேச போகிறோம். பட் வந்து அதை பற்றி தான் பேச போகிறோன்னு கிடையாது. கொஞ்சம் வீடியோ ஃபன்னாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து ட்ராவல் ரிலேட்டடான அப்புறம் பைக் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் வேறு லெவலில் ஃபன்னாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காரமடைக்கு தான் போகிறோம். காரமடைக்கு என்ன ஒர்க்காக போகிறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்து ஒர்க்கு வந்து பொறுமையாக கூட பண்ணிக்கலாம். பேங்க்கில் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ வந்து அதை பொறுமையாக கூட டெபாசிட் பண்ணிக்கலாம். அப்புறம் மழை வேறு பெஞ்சிருந்துச்சா, சரி இந்த டைமில் இந்த வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம எவ்வளோ பெரிய ரைடராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பைக்கராக இருந்தாலும் சரி, பெரிய ரேசராக இருந்தாலும் இந்த மாதிரி மண்ணில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அடக்கி வாசித்து தான் ஆகணும். நம்ம பார்த்திங்களா வலிக்கி விடுது, அதெல்லாம் இருக்கிறது தான். டயர் வந்து எவ்வளோ க்ரிப்பாக இருந்தாலும் சரிங்க, இந்த மண்ணாக இருக்கிற இடத்துல, இந்த தண்ணியாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக இழுத்து விட்டுரும். இந்த தண்ணியை நம்பி கூட நீங்கள் நேராக போகலாம். ஆனால் இந்த மண்ணை நம்பி நீங்கள் நேராக போனீங்கன்னா அந்த டயர் வந்து உலட்டுறது கண்டிப்பாக இருக்கும். இந்த வழி ஃபுல்லாமே அப்படி தான் இருக்கும். தாரோட்டை வந்து எல்லாத்தையுமே கொத்தி போட்டிருக்காங்க, ஏன்னு தெரில. ஆனால் அந்த வழியில் தான் நம்ம போக போகிறோம். இங்கே சரியான சேரம் இருக்குது. வண்டி டான்ஸ் ஆடுது. அந்த நாள் நிறுத்திட்டாரு. அந்த இடத்த தாண்டி வர்றதுக்குள்ளே அந்த ஜேசிபி தோண்டிகிட்டு இருந்தவர் பார்த்திங்கன்னா வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டாரு. பட் இருந்தாலும் இப்படின்ட்டு இருந்தாரா, எனக்கு லைட்டாக அந்த ஒரு பயம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ட்ரையில் இருக்குது. வண்டி வந்து பெட்ரோல் பங்க் வரைக்கும் போகுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. இப்போ எங்கள் ஊர்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பங்க் இருக்குது. ஆனால் அந்த பங்க்கில் நான் அடிக்க மாட்டேன். எப்போவுமே இண்டியன் ஆயில் அந்த மாதிரி அடித்து பழகிட்டு. ஸோ வந்து இங்கெல்லாம் அடிக்கிறதில்ல. வண்டி இப்போ ட்ரை ஆகி நிற்கிது. இருந்தாலும் வண்டியை வந்து இண்டியன் ஆயில் கிட்ட தான் எடுத்துகிட்டு போகிறேன். மெயினாக இந்த வீடியோ வந்து யாருக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, வண்டி எடுத்துகிட்டு லாங் ட்ரைவ் போகும்போது, மழை வரும்போது அப்போ மேனேஜ் பண்ணுறவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி டேர்னிங் டைம்லலாம் பார்த்துட்டிங்கன்னா வண்டி வந்து ஓவர்டேக் பண்ணிடவே கூடாது. நார்மல் டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா டேர்னிங்கில் வந்து ஓவர்டேக் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு. அதுவும் இல்லாமல் இந்த மழை டைமில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டேர்னிங் பண்ணால் கண்டிப்பாக சறுக்கி விட தான் செய்யணும். அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மண்ணாக இருக்கிற இடத்துல, அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மண்ணாக இருக்கிற டைமில், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கிற இடத்துல கார்னரிங்கே பண்ணக்கூடாது. மழை டைமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மழை வந்துருச்சா அவ்வளோதான்ப்பா, கார்னரிங்கே பண்ணக்கூடாது. இந்த இடத்துலலாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா டேர்னிங் பண்ணிட்டு போகலாம். கண்டிப்பாக வண்டி சறுக்காதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் எதுக்கு ரிஸ்க்கு? நம்ம வந்து பொறுமையாக கார்னரிங் பண்ணிக்கலாம், மெதுவாக திருப்பிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. உங்கள் வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏபிஎஸ் பைக்காக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஸோ வந்து ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். டக்குன்னு பிரேக் அடிக்கணுன்னாலும் கூட நம்ம பிரேக் அடித்தா கண்டிப்பாக நம்மளை விழுக்காட்டாது. ஆனால் வந்து இந்த டிஸ்க் பிரேக்கு, இந்த ட்ரம் பிரேக்கை கூட விட்டுடலாம். ஆனால் இந்த வெறும் டிஸ்க் பிரேக் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளை விழுக்காட்டிடும். ட்ரம் பிரேக்னால் கொஞ்சம் இழுத்து தான் விடும், உங்களுக்கு கீழே மேக்ஸிமம் உங்களுக்கு கீழே விழுக்காட்ட ட்ரை பண்ணாது. ஆனால் வந்து இந்த டிஸ்க் பிரேக் வந்து பார்த்திங்கன்னா அடித்த உடனே விழுக்காட்டிடும். அதனால் வந்து நீங்கள் கம்மியாக பிரேக் போடணும். ஆனால் வந்து ஏபிஎஸ்னால் பிரச்சனை கிடையாது, அதுவும் நம்ம இஷ்டம் தான். நீங்கள் ஃபுல்லாக பிரேக் அடித்தாலும் சரி, ஹாஃபாக பிரேக் அடித்தாலும் சரி, உங்களை கரெக்டாக நிறுத்திடும்.
உங்களை கீழே விழுக்காட்டாமல் தான் நிறுத்துமே தவிர ஏபிஎஸ், ஆனால் உங்களை முட்டுறதுலேருந்து காப்பாற்றாது. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெயின் டைமில் ஸ்லோவாக போகிறது ரொம்ப நல்லது. டூரிங் போகிறவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பேக்கில் வந்து நிறைய பொருள் எடுத்து வச்சுட்ருப்பாங்க. ஸோ வந்து பொருளை கம்மி பண்ணணுங்கிறக்காக நிறைய திங்ஸ் எல்லாம் வேணான்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்ருப்பாங்க. அந்த மாதிரி வந்து வெயில் சரியான வெயில் அடிக்குதுப்பா, அதனால் வந்து நான் ரெயின் லைனர் தெர்மல் லைனர் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. வெயில் தான் அடிக்குது, இது ரெண்டுமே யூஸ்ஃபுல் கிடையாது. அதுவும் இல்லாமல் நாங்கள் ஹில் ஸ்டேஷனும் போகிறது கிடையாது, மழையும் பெய்ய போகிறது கிடையாது. கூகுள் மேப் கூட சொல்லிடுச்சு த டே இஸ் அ சன்னி டே அப்படின்னு சொல்லிடுச்சு. அதனால் நான் இதெல்லாம் கேரி பண்ண போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. நேச்சரை வந்து யாராலையுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ வந்து அது திடீர்னு மழை வரும், திடீர்னு வெயில் அடிக்கும், அதை வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. ஸோ வந்து அதை வந்து நம்ம சொல்லவே முடியாது. அதனால் வந்து அதை எப்போவுமே கேரி பண்ணிக்கோங்க. இந்த ரெயின் லைனர் தெர்மல் லைனர் இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது, நம்ம பாட்டுக்கு வண்டி எடுத்தோம்னா போய்கிட்டே இருக்கலாம். அது ஹெல்மெட் வந்து வைசர் ரொம்ப முக்கியம். இந்த ஃபாக் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து ஃபாக் ரெசிஸ்டன்ஸ் என்னதான் இருந்தாலும் அப்போவும் ஃபாக் கவர் ஆகுது. அது என்ன பண்ணுறது, அது எனக்கே தெரியல. இந்த மாதிரி கார்னரிங் டைம்லலாம் ஓவர்டேக்கே பண்ணக்கூடாது. பாருங்கள், இண்டிகேட்டர் போட்டானா இல்லையான்னு கூட தெரில, டேஞ்சர் லைட் மட்டும் விட்டு எரியுது. இந்த ஃபூட்டேஜை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறது நான் கிடையாது, நீங்கள் அப்படின்னு சொல்லி மைண்டில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இந்த ஃபூட்டேஜ் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாளாகவே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டும் அந்தளவுக்கு இருக்குது, ஓரளவுக்காச்சும் இருக்குது. கிளாரிட்டி மேபி உடையும் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேக் ஃபீலிங் வரும். ஏன்னா வந்து இப்போ நான் வந்து ஈக்கன் H9R தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் அந்த சின்ன ஃபீல் உங்களுக்கு வரலாம். மழை டைமுங்கிறதுனால நான் துளி கூட கார்னரிங் பண்ணாமல் தான் போயிட்டுருக்கேன். அதுவும் இல்லாமல் என் டயர் வந்து பார்த்திங்கன்னா சேராகவும் இருக்குது. அதனால் எப்போ வேணால் வண்டி வந்து வலிக்கி விடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லவே மறந்துட்டேன். நீங்கள் கார்னரிங் பண்ணுற டைமில் தெரியாமல் கூட வந்து கீர் டவுன் பண்ணாதீங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து 6th கீரில் இருக்கும்போது ஒரு 30 ஸ்பீடில் இருக்கீங்கன்னா தப்பில்லை, 2 கீர் டவுன் பண்ணலாம். ஆனால் நீங்கள் 30ல் தான் இருக்கீங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 3rd கீரில் இருக்கீங்கன்னா டக்கு 2 கீர் டவுன் பண்ணிங்கன்னு கண்டிப்பாக விழுக்காட்டி விட்டுரும். பெட்ரோல் பங்க்குக்கு வந்தாச்சு. பெட்ரோல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 200 ரூபாய் கிடச்சிருக்கேன். ஸோ வந்து பிரச்சனையே இல்லை, ஜாலியாக கிளம்பி போயிட்டே இருக்கலாம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் அடிச்சுட்டு ட்ரிப் ஒன்று வந்து எப்போவுமே 0 பண்ணிடுவேன். இன்றைக்கி பண்ணவே மறந்துட்டேன் பாருங்களேன். ஓகே, பைக் சர்வீஸ் பண்ணி பார்த்திங்கன்னா 2400 கிலோமீட்டர் பக்கம் ஓடிடுச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 கிலோமீட்டரில் மறுபடியும் ஒரு சர்வீஸ் பண்ணணும். அதுக்குள்ளே 600 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு ரைடு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். ஏன்னா நான் இன்னும் ரைடு போய் ஒரு 10 நாள் பக்கம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் ஏன் ரைடுக்கு இன்னும் கிளம்பாமல் இருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட் காலி. ஸோ வந்து செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கோபுரம் மைக் அடாப்டர் வாங்கலை. ஸோ வந்து மைக் அடாப்டர் வாங்கிட்டேன்னா எடிட்டிங் வேலைலாம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதே மாதிரி வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோனில் வந்து ஆன் பண்ணுற வேலையும் இருக்காது. அப்புறம் என்ன ப்ரோ, சீக்கிரமாக அந்த கோபுரம் மைக் அடாப்டர் வாங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நானும் அதுக்கு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதோட உண்மையான ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 4500 or 4000 தான் வரும். சரிங்களா, திடீர்னு இந்த வந்து எவ்வளோ போட்டிருந்தான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7000 பக்கம் போட்டிருந்தாங்க. நான் வந்து யாரா 7000 கொடுத்து வாங்குவா. ஸோ வந்து கொஞ்ச நாள் கழித்து அதுவே ரேட் இறங்கிரும், இந்த ஆன்லைன் வெப்சைட் அப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு பார்த்தா 18000 வந்துருச்சு. எனக்கு பக்குன்றுச்சு, என்னடா 18000 போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாக்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லையம்மா. ஸோ வந்து எல்லா இடத்துலையும் சேல் அதிகமாக தான் விற்றுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி சீக்கிரமாக வாங்கி, ஒரு இடத்துல 6000 சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன போலீஸே இந்த ஓட்டிகிட்டு போகிறாரு. இதோ காரமடைக்கு வந்தாச்சு. நம்ம வந்து இப்போ காரமடையிலேருந்து ரைட் போகணும். அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல டக்குன்னு த்ராட்டில் பண்ணிங்கன்னா டயர் ஒரு 4 வாட்டி சுற்றும். அதே மாதிரி டேர்ன் பண்ணுற டைம்லேயே வந்து நல்ல ஒரு த்ராட்டில் கொடுத்திங்கன்னா வண்டி கீழே காட்டிடும். ஸோ வந்து அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கணும். ஓகே, இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு திரும்பி வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
எல்லா ஒர்க்கையும் முடிச்சாச்சு. ஸோ வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டிப்ஸே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே ரொம்ப அட்வைஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா 2-3 டிப்ஸோடு நிறுத்திட்டேன். சும்மா சின்ன ஒரு ஃபன் vlog-ஆக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மழையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நின்றுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெயின் கோட்லாம் கழட்டி பேக்குள்ளே வச்சிட்டேன். பேக் பார்த்துக்கிட்டிங்கன்னா கேரி பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். என்னடா இன்னும் பிரச்சனை வரலையேன்னு பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் தான் தெரியுது, இங்கே பாருங்களேன், இந்த மவுண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மழை தண்ணியில் நனைஞ்சு ஸோ வந்து அப்படியே டான்ஸ் ஆடுது. செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சீக்கிரமாக மாற்றணும். நான் வந்து பைக் பெயிண்டிங் பண்ணிடலாம் அப்படின்ட்டே தான் இருந்தேன். ஸோ வந்து சரி வேணாம், பைக் பெயிண்டிங் பண்ணால் எப்படி 10K 12K பக்கம் ஆகுது. ஸோ வந்து 10K 12K யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அப்படியே வந்து பைக்கில் இன்வெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ வந்து மாற்ற வேண்டிய பொருளெல்லாம் மாற்றிட்டோம்னா நல்லாவாது இருக்கும் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ வந்து செயின் ஸ்ப்ராக்கெட்டு, ஹேண்டில் பார் ரைஸ் பண்ணுறது, ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு எல்லா வேலையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். வா சே, அதான் வரோன்னு தெரியுது, தெரிஞ்சும் வரான் பார்த்தீங்களா. ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளை கடுப்பாக்கி விட்டுறானுங்க. நம்மளும் கடுப்பாகக்கூடாதுன்னு பார்த்தா அவனை பார்த்துட்டு பாருங்கள், நான் முறுக்கிட்டு கிடக்கிறேன். டோன்ட் ட்விஸ்ட் த த்ராட்டில் வித் யுவர் ஈகோ அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. ஸோ அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு ட்விஸ்ட் பண்ணாமல் ஓட்ட வேண்டியதான். வாவ் கிளைமேட் உண்மையாக அல்டிமேட்டாக இருக்குங்க. செம்ம. இந்த மாதிரி கிளைமேட்டில் வண்டி ஓட்டும் போதே பார்த்துக்கிட்டிங்கன்னா அது எப்படா நம்ம ரைடிங் கேஸ்லாம் போட்டு திரும்பி எல்லா துணியும் பேக் பண்ணிட்டு எங்கேயாவது கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து வேறு எங்கேயாவது ஸ்டேட்டுக்கு போட்டுமா இல்லை எந்த ஊருக்கு ரைடு போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஊருக்கு கிளம்பி போகலாம். ஓகே, நம்ம வந்து வீடியோ எண்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ வந்து டே நல்லா தான் போச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து எண்டிங் தான் பார்த்திங்கன்னா சரியான கடுப்பாயிட்டேன். ஸோ வந்து நான் வந்து இப்படி யாராவது ஓவர்டேக் பண்ணால் கத்துற ஆளெல்லாம் கிடையாது. ஏன்னா நானே ஒழுக்கம் கிடையாது. நானே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா டைமும் ஓவர்டேக் பண்ணுவேன். ஆனால் நம்ம வச்சுருக்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா பைக்கு, ஆனால் அவங்க வச்சுருக்கிறது காரு. நம்ம சந்துக்குள்ளெல்லாம் பூந்து போகலாம். அவங்க கன்டினியூஸாக பைக் ஓட்டிட்டு திடீர்னு கார் எடுத்து ஓட்டுறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரு சின்ன சந்தை பார்த்தோன்னே உள்ளே பூந்துட்டார். நான் ஆல்மோஸ்ட் வந்துட்டேன். அப்பவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் அப்படி வர்றதுக்கு தேவை கிடையாது. மேபி வந்து ஏதாவது அர்ஜென்ட்டாக கூட இருக்கலாம். பட் வந்து அந்த இடத்துல வந்து வேறு யாராவது இருந்தால் கண்டிப்பாக விழுந்திருப்பாங்க. நான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நானே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அசால்ட்டாகவே கட்டடிச்சு போயிருக்கலாம். நான் 2 கையும் விட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வாடான்னு சொல்லி சரியான கடுப்பாயிட்டேன். ஏதோ வந்து நான் லாரி ஓட்டிகிட்டு போகிற மாதிரியும் அவர் வந்து காரில் ஓட்டிகிட்டு வர்ற மாதிரியும். ஸோ வந்து அவர் வந்து என்னை முட்டினா நமக்கு ஒன்றாகாது, அவர் வந்து காலி ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் போயிட்டேன். ஸோ வந்து உண்மையாகவே டென்ஷன் ஆகிட்டால் நம்மளே அறியாமல் எல்லாமே பண்ணிடுவோம்ல, அந்த மாதிரி 2 கையும் விட்டுட்டு வாடா அப்படிங்கிற ஏதோ சண்டைக்கு கூப்பிட்ற மாதிரி. ஐயோ, எனக்கு உண்மையாகவே அந்த இடத்துல மைண்டு வந்து ரொம்ப பிளாங்க் ஆகிடுச்சு. அப்புறம் தான் டக்குன்னு ஹேண்டில் பாரை பிடிச்சி டக்குன்னு நான் வந்து கட்டடித்தேன். ஸோ வந்து அந்த வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் யாரும் அந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க. கடுப்பானாலும் பரவாயில்ல, அவன் வச்சுருக்கிறது காரு, நம்ம வச்சுக்கிறது என்ன தான் இருந்தாலும் தீப்பெட்டி சைஸ் பைக்கு தான். ஸோ வந்து நம்ம ஒதுங்கி போய் தான் ஆகணும். ஸோ வந்து இதே தப்பை வந்து நம்ம பண்ணியிருந்தோம்னா வைங்களேன், இதே வந்து நம்ம வந்து ஒரு கட்டடிச்சு போகிறதுக்கு நமக்கு அவ்வளோ ஸ்பேஸ் இருந்தோம், நம்ம கட்டடிச்சு போயிருந்தா கூட இந்த காரணங்கள்லாம் பார்த்து போப்பா வந்துட்டானுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஓவராக பேசியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதெல்லாம் இருக்கிறது தான். சரி விடுங்க, நீங்கள் வந்து எப்போவுமே சேஃபாக ஓட்டுங்க. அதே மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் தேய்ச்சிட்டேன். ஏன்னா எண்ணெய் தேய்ச்சா அந்த முடி நிற்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் எண்ணெய் தேய்ச்சேன். அப்போவும் முடி நிற்க மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க. நம்ம சேனல் வந்து ட்ராவல் ரிலேட்டடான அப்புறம் பைக் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணுவேன். ஓகே, வந்து வீடியோ வின் பண்ணிக்கிறேன். டாட்டா பை பை, டேக் கேர். அவ்வளோ போனால் சேஃபாக போங்க. அதே மாதிரி ஹெல்மெட் போடாமல் வண்டி எடுக்காதீங்க. மழை டைமில் பார்த்து ஓட்டுங்க. பை.